Hi friends, welcome to Nandita Class channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். இதுல என்ன இருக்குன்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் இருக்கு. அத நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ண போறோம். அன்பாக்சிங்ல போறலாம். ஓகே गाइस, இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதுதான் நம்ம புது கத்தி, அன்பாக்சிங் கத்தி. இது யாருக்காக வாங்கினதுன்னா எங்கள் அண்ணனுக்காக வாங்கினது. ஸோ வாங்கினது நம்ம தான். ஸோ நம்மளே அன்பாக்சிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அன்பாக்சிங் பண்ணியாச்சு. போன தாட்டி பார்த்த மாதிரியே அமேசான்லேருந்து ஒரு ஸ்லிப் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாக்ஸ்குள்ளே வந்துடலாம். OnePlus ஹெட்செட் தான் இப்போ பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் பிரித்து பார்த்துடலாம். இதுக்கு மேலே ஒரு கவர் எங்கிட்ட பிரிக்கிறதுன்னு தெரியலையே. இந்த பின்னாடி இருக்கு. அப்படியே இது இழுத்தோம்னா வந்துருச்சு. அந்த ஹெட்ஃபோன் மாதிரியே மேலே ஒரு மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்குள்ளே தான் ஹெட்ஃபோன் இருக்குது. இதை நம்ம அப்புறம் பார்ப்போம். அடியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதுக்குள்ளே என்ன இருக்குது? OnePlus அந்த ஹெட்செட்டோட சார்ஜர், டைப் சி சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. டைப் சி கொடுத்துருக்காங்க. அடுத்து பட்ஸ் தொலைஞ்சு போச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 செட்டு பட்ஸு கொடுத்துருக்காங்க. வேறு இந்த சைட் இருந்து பார்க்கலாம். படிக்கிறது நான் எக்ஸாமுக்கே படிக்க மாட்டேன். இதை நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம். அடுத்து நம்மளோட ஹெட்செட்டை பார்த்துடலாம். இதுதான் அந்த OnePlus ப்ளூடூத் ஹெட்செட். மேக்னெட் தான் கொடுத்துருக்காங்க. வேறு இதில் என்ன கொடுத்துருக்காங்க? ஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. அவ்வளோதான். இதுதான் ஹெட்செட். ஸோ இதோட OnePlus ஹெட்செட்டோட ரிவ்யூ வந்து கூடி சீக்கிரத்தில் வரும். நம்ம யூஸ் பண்ணிட்டு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் எவ்வளோனா கிட்டத்தட்ட 2000, அதாவது 1999 ருபீஸ் ஒன்லி. அப்புறம் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்க. லாங் பேட்ரி லைஃப் சொல்லியிருக்காங்க. மேக்னெட்டிக் கண்ட்ரோல். அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? குயிக் ஸ்விட்சு, லோ லேட்டன்சி மோடு. நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து ரிவ்யூவில் பார்க்கலாம். இதை பற்றி எவ்வளோ ஒர்த்து, எவ்வளோ சார்ஜ் நிற்கிது, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ரிவ்யூவில் பார்க்கலாம். அடுத்த சந்திக்கலாம். பாய்.